வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு செய்தி வந்து கத்தாரோட ஒரு இன்டர்நேஷ்னல் போட் ஷோ பற்றி ஒரு சின்ன செய்தி வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கத்தாரோட ஒரு 7th எடிஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் போட் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நேற்றைய தினத்தில் இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 2013லேருந்து ஒரு இயர்லி ஒன்ஸ் வந்து இதை கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நார்மலாக வந்து மார்ச் மந்த்து தான் வந்து இது வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து டியூ டு இந்த கோவிட் பேண்டமிக்கால் இது வந்து ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ நவம்பர், அதாவது நேற்றைய தினத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா டில் வந்து ஒரு நவம்பர் 20th வரைக்கும் இந்த இன்டர்நேஷ்னல் போட் ஷோ வந்து நடக்கவிருக்கிறது. ஸோ இதில் இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் போட் ஷோவில் கண்டிப்பாக ஒரு சிட்டிசன்ஸ் அண்ட் ரெசிடென்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பங்கேற்பாங்க நார்மலாக. பட் இந்த டைமில் அதிகம் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஓரளவு ஒரு சுச்சுவேஷன் ஓரளவு நார்மலுக்கு வந்திருக்க இந்த நிலைமையில் ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்வையாளர்கள் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு எய்மில் வந்து இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தாரோட ஒரு Pearl-Qatar, அதாவது போர்ட்டோ அரேபியா மெரினா அப்படின்ற ஒரு இடத்துல Pearl-Qatarல இது ஒரு இடம். ஸோ இந்த போர்ட்டோ அரேபியா மெரினாவில் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் போட் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் போட் ஷோவில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயர் மட்டுமே வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு 18 நியூ பிராண்ட் போட் வந்து நம்ம கத்தார் மேட் பண்ணியிருக்க ஒரு புதிய வகை 18 நியூ பிராண்ட் போட் வந்து எக்ஸிபிட் பண்ண போகிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 32 எக்ஸிபிட்டர்ஸ் வந்து இந்த எக்ஸிபிஷனில் வந்து பங்கேற்கிறாங்க. ஸோ ஆடம்பர படகுகள், நார்மல் படகுகள், அது இல்லாமல் ஒரு லக்ஸுரி ஸ்போர்ட்ஸ் கார்ஸ் அண்ட் அதர் வெஹிக்கல்ஸ் ஆல்சோ இது வந்து எக்ஸிபிட் பண்ணுறாங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு நியூ மாடல்ஸ் ஆஃப் போட்ஸ், அது வந்து லார்ஜ் டிஸ்பிளே, அதாவது நிறைய வந்து ஒரு நியூ மாடல்ஸ் ஆஃப் போட்ஸ் வந்து ஷோ பண்ண போகிறாங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு மெரின் ப்ராடக்ட்ஸு, லேட்டஸ்ட் மெரின் டெக்னாலஜி யூஸ்ட் இன் மெரின் ஃபீல்டு, இது எல்லாமே வந்து ஒரு எக்ஸிபிட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப விருப்பமாக இருக்குது அப்படின்னா இந்த நவம்பர் 20th நீங்கள் போர்ட்டோ அரேபியா மெரினாவில் போயிட்டு இந்த இன்டர்நேஷ்னல் ஷோவை வந்து கண்டிப்பாக வந்து பங்கேற்கலாம். இதோட டைமிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மதியம் 2:30லேருந்து நைட்டு 9:30 வரைக்கும் இந்த இன்டர்நேஷ்னல் போட் ஷோ வந்து நடக்கவிருக்கிறது. ஸோ நவம்பர் 16th to 20th வரைக்கும் இந்த இன்டர்நேஷ்னல் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். ஸோ எந்த ஒரு பேவும் நம்ம வந்து பண்ண தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக மக்களே ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த டைமிங்ஸ்குள்ளே போயிட்டு இந்த இன்டர்நேஷ்னல் போட் ஷோவில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ வேறு ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஐம் see you next video.